இந்த ஆட்டுக்குட்டியை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஆட்டுக்குட்டி எப்படின்னா டப்பா வளர்த்தி தான் இருக்குது மொத்தமே. அந்த பால் டப்பா வளர்த்தி பாருங்கள் இப்படி ஐடியா பண்ணி பால் டப்பா வச்சு அடித்து போட்டு பொறுமை இல்லை, பால் கொடுக்குறதுட்டு பொறுமை இல்லாமல் அவ்வளோ வேகமாக சரிச்சு போட்டு பால் குடிச்சிடுறாரு பாருங்கள். குடிச்சிட்டு இருக்காரு பாருங்கள். அவங்க ஐடியாவை பாருங்கள். பயங்கர சுட்டியாக இருக்குது. பாருங்கள் என்ன அழகாக குடிச்சிட்டு அது முடிச்சிடுறாரு பாருங்கள்.